நீங்க சென்னையில இருந்து ஏற்காடு ஆர் கொல்லி ஹில்ஸ்க்கு ட்ரிப் பிளான் பண்ணிருக்கீங்களா? யாருக்குமே தெரியாத ஒரு சூப்பரான ஸ்பாட் பத்தி தான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணிட்டு ஃபுல் வீடியோவை பாருங்க. இது என்ன ஸ்பாட்னா, ஆத்தூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய முட்டல் வாட்டர் ஃபால்ஸ் தான். வாட்டர் ஃபால்ஸோட என்ட்ரி டிக்கெட் 20 தான். இங்க வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, போட்டிங் இருக்கு. போட்டிங் பத்தி சொல்லணும்னா, ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் ரொம்பவே அட்வென்ச்சர்ஸான சூப்பரான அட்மைரிங்கான ஒரு ரைடுன்னு கண்டிப்பா சொல்லலாம். எங்க போட்டுக்கு 50 rupees per personக்கு சார்ஜ் பண்ணிருக்காங்க. டோட்டலா 15 to 20 minutes டிராவல் பக்காவா இருக்கும். நீங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி கிட்ஸ்க்கான பார்க், பட்டர்ஃப்ளை பார்க் எல்லாமே இருக்கு. டோட்டலா நீங்க 2 to 3 hours டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். நீங்க சென்னையில இருந்து ஏற்காடு போகும்போதோ இல்ல ஏற்காடுல இருந்து சென்னை வரும்போதோ கண்டிப்பா இந்த ஸ்பாட்டை போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க.